பொன்னியின் செல்வன் தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெரிய ஹிட் படம் அமையணும். காரணம், கமல் மருதநாயகம் ட்ரை பண்ணி பட்ஜெட் இல்லாம அந்த ப்ராஜெக்ட் ரிலீஸ் ஆகாம போனதுல இருந்து நம்ம தமிழ் சினிமா பெரிய பட்ஜெட் ஹிஸ்டாரிக் ஃபேண்டசிஸ் மூவிஸ் மேல பெருசா இன்ட்ரெஸ்ட் காட்டல. பாகுபலி ரிலீஸ் ஆகி அந்த படம் எதிர்பார்த்ததை விட பெரிய ஹிட் ஆனதுக்கு அப்புறம் எல்லாருக்கும் இந்த பீரியாடிக்கல் ஃபேண்டசி வார் மூவி சப்ஜெக்ட் பக்கம் திரும்பிச்சு. தமிழ்ல பெரிய ஸ்டார் நடிச்சு பாகுபலிக்கு அப்புறம் ரிலீஸ் ஆன படம் புலி. விஜய் கெரியர்லயே இந்த படம் பெரிய மிஸ்டேக்கா இருந்தாலும் விஜயும் சிம்புதேவனும் அடுத்து மேல வந்துட்டாங்க. பட் இந்த படத்தோட ரிசல்ட் பார்த்து இப்படி ரெடியாக இருந்த நிறைய ப்ராஜெக்ட்ஸ் அடுத்த லெவல் டாக்குக்கு கூட போகல. சசிகுமார் டைரக்ஷன்ல விஜய் பண்ண வேண்டிய பீரியட் டிராமா ப்ராஜெக்ட்ஸ்லாம் தடம் தெரியாம காணாம போச்சு. சங்கமித்ரான்னு ஒரு பொண்ணு எப்படி அவ கிங்டமை காப்பாத்துறான்னு ஹிஸ்டாரிக்கல் ஃபிக்ஷன் கதையை சுந்தர்சி எடுக்க பார்த்தாரு. கிட்டத்தட்ட 18 மாசம் இந்த ஸ்கிரிப்ட்ல சுந்தர்சி ஒர்க் பண்ணியிருக்காரு. இதுல சங்கமித்ராவா ஸ்ருதிஹாசன் நடிச்சு ஜெயம் ரவியும் ஆர்யாவும் 2 வாரியர் ரோல்ல நடிக்க வேண்டியது. தேனாண்டால் ப்ரொடக்ஷன்ல ஏஆர் ரஹ்மான் மியூசிக்லாம் பெரிய பிளான் போச்சு. ஸ்ருதிஹாசன் ப்ராஜெக்ட் விட்டு வெளியே போனாங்க. சங்கமித்ரா ரோல்ல திஷா பட்டானி நடிக்கிறதா நியூஸ் வந்துச்சு. இந்த படம் கலகலப்பு 2 முடிச்சுட்டு ஆரம்பிக்க வேண்டியது. சங்கமித்ரா அடுத்து ப்ரீ ப்ரொடக்ஷனை கூட தாண்டல. அடுத்து படத்தை பத்தி எந்த நியூஸுமே வரல. விஜய் அவர் ஜோனை விட்டு வெளியே வந்து பண்ண மாஸ்டர் மாதிரி படம் ஹிட் ஆனாலும் புலி பீஸ்ட் ரொம்ப ஒஸ்டா வந்துச்சு. மேபி சிவகார்த்திகேயன் நடிச்சிருந்தா பீஸ்ட் ஹிட் ஆயிருக்கலாம். சிம்புதேவன் வடிவேலுவை வச்சு 23ஆம் புலிகேசி மாதிரி படம் பண்ணவர். விஜய் இருந்தும் புலியில சொதப்பிட்டாரு. விஜய் மாஸ்டர் மாதிரி அவர் இமேஜுக்கு ஏத்த மூவிஸ் பண்றப்ப மட்டும்தான் ஆடியன்ஸ் அதை ஏத்துக்கிறாங்க. அப்போ இப்படி ட்ரை பண்ண பெரிய ஹீரோ விஜய்க்கே இந்த அடினா மற்ற ஆக்டர்ஸ்லாம் இப்படி ப்ராஜெக்ட்ஸ்ல நடிக்க கூட முன்னாடி வர மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி எடுத்தா 1001 மாதிரி நல்ல படமும் அப்ப சரியா போகல. ஸோ ப்ரொடியூசர்ஸும் இப்படி ஃபேண்டசி மூவிஸ் ப்ரொடியூஸ் பண்ண ரெடியா இருக்க மாட்டாங்க. இப்படியே போச்சுன்னா இப்படி கிராண்டான படம் எல்லாம் பக்கத்து ஸ்டேட் ஹீரோஸ் முகத்துல டப்பிங் வாய்ஸோட தான் நாம பார்க்கணும். மலையாளம் சினிமா லார்ஜர் தேன் லைஃப் மூவிஸ் பண்ண மாட்டாங்க. அப்படி நம்மளும் விக்ரமுக்கு அப்புறம் ஆக்ஷன் இண்டஸ்ட்ரி எக்ஸ்பெரிமெண்டல் மூவிஸ் கொடுக்குற இண்டஸ்ட்ரியா மாற வாய்ப்பு இருக்கு. இதுக்கு தான் டிமாண்ட்னு நினைச்சிட்டு பேய் படத்தை ஒரு சீசன்ல அடிச்சு நகட்டின மாதிரி கேங்ஸ்டர்ஸ் ட்ரக்ஸ் வச்சு அடுத்து நிறைய படம் வர வாய்ப்பு இருக்கு. இதே புலி ஓடி இருந்தா இந்நேரம் பூரா ஃபேண்டசி சப்ஜெக்ட் பக்கம் ஓடி இருப்பாங்க. மூச்சு பிடிச்சு சொல்றதெல்லாம் பொறுமையா கேட்டுட்டு உங்கள மாதிரி ஆளுங்க தான் ரிவ்யூன்னு விட்டு கொடுக்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணாதீங்க. டீசர்லயே கரெக்ஷன்ஸ்லாம் சரி பண்ணிட்டா படம் வர்றப்போ பக்கத்து ஸ்டேட்டுக்காரங்க எல்லாம் கலாய்க்கிறது நடக்காது. படம் எடுக்கிறவங்களுக்கு மக்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு தெரியற ஒரு மீடியமா தான் ரிவ்யூஸ் நான் பாக்குறேன். பொன்னியின் செல்வன் 1 பொறுத்து தான் 2வும் இருக்கு. இந்த 2 ப்ராஜெக்ட்ஸை நம்பி தான் அடுத்து தமிழ்ல நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வெயிட்டிங்ல இருக்கு. இந்தியாவே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க ப்ராஜெக்ட்டை மணிரத்னத்தை விட ஒருத்தர் பெட்டரா ஹேண்டில் பண்ண முடியாது. விக்ரம் என்னதான் தமிழ்நாடு ஓவர்சீஸ்ல பெருசா கலெக்ட் பண்ணாலும் பாலிவுட் மார்க்கெட்ல பெருசா பிசினஸ் பண்ணல. அத பொன்னியின் செல்வன் பண்ணுன்னு நம்பலாம். கள்ளும் பாட்டும் ரத்தமும் போர்க்களமும் அவளை மறக்கத்தான் என்னை மறக்கத்தான். இந்த மாதிரி வீடியோஸ் மூவி ரிவ்யூஸ்லாம் பார்க்கறதுக்கு மூவி பட்டியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம ஷேர் பண்ணிடுங்க.